வெல்கம் டு மை சேனல் பிளட் பிரஷர். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் கிளீனிங் தாங்க பார்க்க போறோம். ஸோ அதுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்க எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான திங்ஸ்னா கிளாஸ் கிளீனர், அதுக்கப்புறமேட்டு வைப்பர், அதுக்கப்புறமேட்டு இந்த பார் விம் பார். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜு ஃப்ரீசரில் எங்கள் அம்மா ஃப்ரிட்ஜை மாற்றி வச்சுருக்காங்க. நாங்கள் ஐஸ் வாட்டர் ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட மாட்டோம், ஏன்னா இப்போ மழை ரைனிங் சீசன். ஸோ எங்கள் அம்மா இது ஃப்ரிட்ஜை மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ இதில் இருக்க திங்ஸ் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அதே மாதிரி இதையும் இதில் இருக்க எல்லா திங்ஸும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரிட்ஜில் இருக்கிற எல்லா திங்ஸுமே எடுத்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது நம்மளுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணி போகிறோம். ஸோ இந்த மாதிரி இந்த ட்ரேலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு ரிமூவ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரிட்ஜில் இருக்கிறது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் அங்கேருந்து ரிமூவ் பண்ண திங்ஸஸ் எல்லாமே நான் வாஷ் பேஷனில் வாஷ் பண்ணுறதுக்காக இங்கே வச்சுருக்கோம். ஸோ எல்லா திங்ஸுமே வாஷ் பண்ணுறதுக்காக கழட்டிட்டு இங்கே வச்சுருக்கோம். இப்போது அந்த ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக அது கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த திங்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜை துடைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிளாஸ் கிளீனரும் ஒரு வைப்பர் எடுத்துருக்கோம். இதை வச்சு